பிட்புல் அண்ட் ராட்வீலர் வந்து பேண்டா இல்லை அது எப்படி அது? அது இனிமேல் வந்து பப்பி வந்து பர்ச்சேஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, ப்ரீட் பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் என்ன ஆகுதுன்னா இவங்க வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இப்போ இருக்கிற வளர்க்குற டாகெல்லாம் ரோட்டில் இருக்குது. எவ்வளோ ராட்வீலர் தெரியுங்களா ரோட்டில் விட்டுருக்காங்க. பிட்புல்லு நிறைய அடாப்ஷனுக்கு வருது. ஒரு நாளைக்கு ஒரு 10 கால் வருது, என் டாகை கொடுத்துடணும். அது என்ன ப்ராப்ளம்னா இப்போது நெக்ஸ்ட் இயருக்கு நீங்கள் வந்து லைசன்ஸ் அப்ளை பண்ணும் போது உங்களுக்கு வராது. அப்போது நீங்கள் என்ன பண்ணோன்னா சென்னை கார்பரேஷனில் வந்து இதோட லைஃப் ஸ்பேன் முடிகிற வரைக்கும் நாங்கள் வளர்க்குறோம் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட ஒரு பெர்மிஷன் வாங்கிக்கலாம். அது ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ அதுக்காக நீங்கள் அபேண்டன் பண்ணணுன்னு அவசியம் கிடையாது. ஸோ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா லைசன்ஸ் கிடைக்காதே அப்போ வந்து இதை விட்டுறலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. நீங்கள் வந்து பெர்மிஷன் கேட்டுக்கலாம். உங்கள் டாக் வந்து மற்றவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிற வரைக்கும் யாருக்கும் பிரச்சனை இல்லை.